கைஸ் குக் வித் கோமாளி சீசன் 5ல இன்னைக்கு சண்டே எபிசோடில் யார் செஃப் ஆஃப் த வீக் வாங்கினாங்க அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி அதுக்கு வந்து ஃபேஸ் ஆஃப் சேலஞ்ச் நடந்தது. ஒரு 4 டிஷ்ஷு, அந்த 4 டிஷ்ஷை வந்து 2 குக்குகள் சேர்ந்து குக் பண்ணுவாங்க. அதில் வந்து வின் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா 4 பேரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 4 பேர்லேருந்து யாரோ ஒருத்தர் தான் செஃப் ஆஃப் த வீக்கு. அந்த வகையில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த ஒரு பேர் தான் வந்து போட்டி போட்டாங்க. ஸோ அதில் திவ்யா துரைசாமி அக்ஷய் கமலை பீட் பண்ணிட்டாரு. இர்ஃபான் வந்து பிரியங்கா வந்து இர்ஃபானை பீட் பண்ணிட்டாங்க. ஜோயாவை விடிவி கணேஷ் பீட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சுஜிதாவையே வந்து பூஜா வந்து பீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் இந்த 4 பேர்லேருந்து ஒருத்தர் செஃப் ஆஃப் த வீக்கு, அதுதான் வந்து பிரியங்கா. ஸோ பிரியங்கா தான் இந்த வாரம் செஃப் ஆஃப் த வீக்கு. அவங்களுக்கு வந்து நான்வெஜ்ஜே செய்ய தெரில அப்படின்னாலும் தங்கதுரை வந்து ஹெல்ப் பண்ணி தலைக்கறியை சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த 4 பேர் வந்து தோத்தாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து டான்ஸர் ஜோனுக்கு போனது ஜோயா. ஜோயா ஆல்ரெடி டான்ஸர் ஜோனில் இருக்காங்க, திரும்பவும் வந்து டான்ஸர் ஜோன் போனது பாவமாக இருந்தது. ஸோ இதுதான் இன்றைக்கி மெயின் குக்கிங்கில் நடந்த ஒரு விஷயம். ஸோ ஃபுல் அப்டேட் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.